ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல் யூகேஸ் அடுக்கலை. இன்றைக்கி நம்ம சிக்கன் வச்சு ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எப்போவும் நம்ம பண்ணுற மாதிரி கரம் மசாலா ஐட்டம் எதுவுமே சேர்க்க போகிறது இல்லை. நம்ம என்ன பண்ண போகிறோம்னா சிக்கன் ஹண்டி பண்ண போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். ஒரு கடாய் வச்சுக்கலாம். 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு 4 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். ஒரு 2 பெரிய வெங்காயத்தை பொடிசா நறுக்கி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா வதங்கணும். இது ப்ரௌன் கலர் ஆகணும். இது ப்ரௌன் கலர் ஆகுறதுல தான் இந்த கிரேவியோட டேஸ்டே இருக்கு. இப்போ இது கண்ணாடி பதத்துக்கு வெந்திருக்கு. இன்னும் நல்லா வேகணும். இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா ப்ரௌன் கலர் ஆயிடுச்சு. இந்த மாதிரி வேகிற வரைக்கும் இதை வதக்கிட்டே இருக்கணும். இப்போ இதில் 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்டோட பச்சை ஸ்மெல் போகிறது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே 2 தக்காளியை பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். 2 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். பெரிய தக்காளினா 1 போதும். அதையும் சேர்த்து இந்த வெங்காயமும் இந்த தக்காளியும் நல்லா மசிஞ்சு வேகணும். அது வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ இது கூட 2 டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர், 1 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், தேவையான அளவு உப்பு, ஒரு 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நான் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். நீங்கள் நார்மல் காரத்தூள் கூட சேர்த்துக்கலாம். இது நல்லா பச்சை வாடை போகிறது வரைக்கும் வதக்கிக்கலாம். ஒரு 1/2 கிலோ சிக்கனை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இதை இந்த மசாலா கூட நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இதை ஒரு 2 நிமிஷம் வேக விட்டுறலாம். இப்போ இது கூட 1 கப் தயிரை மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன். நீங்கள் அப்படியே கட்டியாக தயிர் சேர்த்திங்கன்னா அது ஒரு மாதிரி திரி திரியாக வந்துடும். அதனால கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்சியில் ஒரு வாட்டி அடித்து சேர்த்துக்கோங்க. இந்த ரெசிபி ஃபுல்லாகவே நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு தான் பண்ணணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வைக்கணும்னு இல்லை, மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டே பண்ணுங்கள். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு பண்ணிங்கன்னா இது ரொம்ப கரிஞ்சிரும், அந்த டேஸ்ட் நமக்கு கிடைக்காது. இப்போ இது ஒரு 2 நிமிஷம் நல்லா குக் ஆகட்டும். நான் அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே தான் வச்சுருக்கேன். இப்போ 2 நிமிஷம் நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ ஒரு மூடி போட்டுட்டு இன்னும் ஒரு 5 நிமிஷம் வச்சுக்கலாம். இப்போ ஒரு 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெய் எல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கும். சிக்கனும் ஓரளவு நல்லா வெந்துடுச்சு. ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே 2 பச்சை மிளகாவை பொடிசா நறுக்கி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அது கூடவே 1 டீஸ்பூன் கசூரி மேத்தி சேர்த்துக்கலாம். கசூரி மேத்தி இல்லைன்னா நீங்க கொத்தமல்லி இலை இல்ல புதினா இலை கூட சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் வச்சுக்கலாம். 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. அந்த எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. சிக்கனும் நல்லா வெந்துடுச்சு. சிக்கன் நீங்க ரொம்ப நேரம் குக் பண்ணீங்கன்னா ரப்பர் மாதிரி ஆயிடும். அதனால அந்த டைம்குள்ள குக் பண்ணி எடுத்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ ரெட்டிஷாக இருக்குன்னு. காஷ்மீரி சில்லி பவுடர் போட்டனால தான் இந்த அளவுக்கு அந்த ரெட் கலர் வந்திருக்கு. நார்மல் சில்லி பவுடரில் இவ்வளோ ரெட்டு வராது. மற்றபடி டேஸ்ட்டில் எதுவும் டிஃப்ரென்ஸ் இருக்காது. அவ்வளோதான், நம்மளோட ஹண்டி சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நார்மலாக நம்ம தண்ணி ஊற்றி தான் சிக்கன் வேக வைப்போம். இதில் நம்ம தண்ணியே சேர்க்கல, தயிர் போட்டே வேக வச்சுருக்கோம். தயிருக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தான் அடிச்சிருக்கோம். அதனால அது ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. எங்கள் வீட்டில் லஞ்ச் இதுதான்: சாதம், ஹண்டி சிக்கன், ரசம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா யூகேஸ் அடுக்கலை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தேங்க்யூ. பை பாய்.